டேய், ஊர்லேருந்து எப்படா வந்த? என்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லாமல் இல்லாமல் வந்து நிற்கிற. ஊர்லேருந்து இன்னைக்கு காலையில் தான் வந்தேன் நான். உங்ககிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் வந்தது என்னோட தப்பு தான். ஆமாம், நீ எந்த ஊரா போயிருந்த நீ? நானா துபாய் போயிருந்தேன் நான். டேய், என்னடா சிகரெட்லாம் பிடிக்கிற? எப்பத்துல இருந்துடா இந்த பழக்கம் உனக்கு? எனக்கு ஊருக்கு போனதுலேருந்து இந்த பழக்கம். உன்னை எனக்கு பிடிக்கல, போடா. உன்னையும் எனக்கு பிடிக்கல, போடி. குட் நைட். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேர்ட்ஸ் அண்ட் டெக்னிக்கல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்ட்டூன் அனிமேஷன் வீடியோ எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் சொல்லிட்டு கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் ஒன்று போடுங்க. வாங்க டாபிக் உள்ள போகலாம். எங்கள் சேனலில் பட்ஜெஸ் வீடியோ, ஃபின்ச்சஸ் வீடியோ, அதுக்கப்புறம் கைன் மாஸ்டர் எடிட்டிங் வீடியோஸ் எல்லாம் போகிறோம். எல்லாத்தையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ட்வின் கிராஃப்ட் கார்ட்டூன் வீடியோன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்க. உங்களுக்கு அந்த ஆப் வந்துடும். அது உள்ளே போய்ட்டு டவுன்லோட் பண்ணிங்க. முதல்ல அந்த ஆப் உள்ளே போய்ட்டு லாகின் பண்ணிங்க. அதில் உங்களுக்கு லாங்குவேஜ் கேட்கும். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ நீங்கள் கொடுத்துங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த ஆப்போட லிங்க் கீழே கொடுக்குறேன் நான், டவுன்லோட் பண்ணிங்க. நீங்கள் உங்கள் செல்ஃபோன்லேயே இந்த கார்ட்டூன் அனிமேஷன் வீடியோ எடிட் பண்ணலாம். இது மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ்லாம் நீங்கள் எடிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் பெரிய எடிட்டர் ஆகிறது கூட சான்சஸ் இருக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழுசாக உங்களுக்கு புரியும் எப்படி கார்ட்டூன் அனிமேஷன் வீடியோ எப்படி எடிட் பண்ணுறதுன்னு. இது உள்ளார போனால் பேக்ரவுண்டு கொடுத்துருப்போம். உங்களுக்கு அம்புக்குறி போட்டதெல்லாம் நாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சில பேக்ரவுண்டு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த ஆப்பை யூஸ் பண்ண சொல்லி நெட்டு ஆனில் வச்சிங்க. அப்போ தான் ஒர்க் ஆகும். சில பேக்ரவுண்டு டிஃபால்ட்டாக அவங்களே கொடுத்துருப்பாங்க. அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுலேயே ஸ்கூலு, பீச்சு, ஆஃபீஸு, இது மாதிரி நிறைய பேக்ரவுண்டு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு என்ன பேக்ரவுண்டு வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிங்க. இதில் பேக்ரவுண்டுன்னு இருக்கு பாருங்கள், அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் கேரக்டருக்குள்ளே போங்க. இது மாதிரி நிறைய கேரக்டர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுலேயும் சிலது பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கார்ட்டூன் வீடியோ நீங்கள் எந்த சைடு வேணால் எடுத்துகிட்டு போயிட்டு முதல்ல கொண்டு போய் வச்சுக்கலாம். நீங்கள் அப்படியே மூவ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பேக் சைடில் போகும், அப்படியே ஃப்ரண்ட்டில் வரும். அதோட ஹெட்டை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதிலே கொடுத்துருப்பாங்க நிறைய. ஆங்க்ரி, லாக், நார்மல், க்ரை, இது மாதிரி உங்களுக்கு லைனாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். இதுலேயே ஃபோன் பேசுகிற மாதிரி, சிகரெட் பிடிக்கிற மாதிரிலாம் கூட இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ வச்சுக்கலாம். இந்த இடத்துல செட்டிங்ஸ் இருக்குது பாருங்கள், அதில் போய் ஸ்பீச் செட்டிங்ஸ் நம்ம வச்சுக்கலாம். யூஸ் நார்மல் வாய்ஸ் வச்சுக்கலாம். அப்படிலாம் கார்ட்டூனி ஆடியோ வச்சுக்கலாம். நம்ம அந்த இதில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் வாய்ஸ். உங்களுக்கு எது வேணுமோ நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் பேசி காட்டுறேன், பாருங்கள். ஹலோ, ஹவ் ஆர் யூ? எப்போ வந்த நீ? நாம் பேச பேச அப்படியே வாய் அசைக்கும். அது அந்த கார்ட்டூன் வீடியோ இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறேன், அதனால் உங்களுக்கு அந்த வாய்ஸ் கேட்காது. நான் இப்போ பேசுகிற வாய்ஸ் தான் உங்களுக்கு கேட்கும். இந்த கார்ட்டூன் வீடியோ நம்ம காலை அசைச்சிக்கலாம். நம்ம எந்த பொசிஷனில் வேணால் வச்சுக்கலாம். கையை கூட நம்ம மேலே தூக்கிக்கலாம். காலை இந்த சைடில் வச்சுக்கலாம். எப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வரும். இந்த பக்கம் கீழே ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பண்ணுற வீடியோ எல்லாமே ஆட் ஆகிட்டே வரும். கீழே
நீங்கள் இந்த கார்ட்டூன் அனிமேஷன் வந்து அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு போய்க்கலாம், பேக்கில் கொண்டு போய்க்கலாம். உங்களுக்கு எந்த இடத்துல வந்து வசதியாக இருக்கோ அந்த இடத்துல கொண்டு போய் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதிலே நம்ம இன்னொரு கேரக்டர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த கேரக்டர்னு இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும். இதுலேயும் வந்து ஸ்பீக்கர் இருக்குது பாருங்கள் இந்த பக்கம், அதில் நம்ம வந்து பேசிக்கலாம். உங்களுக்கு கை கால் எந்த பொசிஷனில் வேணுமோ அந்த பொசிஷனில் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதோட ஹெட்டை வந்து அதே மாதிரி நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. ஆங்க்ரி, நார்மல், க்ரை, ஹாப்பி, ஃபோன் பேசுறது, அது மாதிரி உங்களுக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதுலேயும் செட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸ்பீச் செட்டிங்ஸ் சொல்லிட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். யூஸ் நார்மல் வாய்ஸ் இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. அப்படிலாம் கார்ட்டூனி ஆடியோ சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் கொண்டு போய் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்ஸ் சேஞ்ச் ஆகும். லேடிஸ் பேசுகிற மாதிரிலாம் கேட்கும் உங்களுக்கு. அது மாதிரி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ வந்து பேசி காட்டுறேன் பாருங்கள். ஊர்லேருந்து எப்படா வந்த நீ, என்கிட்ட சொல்லவே இல்லை நீ, எந்த ஊருக்கு போயிருந்த நீ. நம்ம பேச பேச அதோடய வாய்ஸ் வந்து உங்களுக்கு அசையும். இப்போ நான் பேசுகிறது தான் உங்களுக்கு கேட்கும். ஏற்கனவே ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் வந்து அதை நான் பண்ணி வச்சுருக்கேன் நான். இந்த டாம் கேரக்டர் வந்து பேசுகிற மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கீழே வந்து ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துங்க. உங்களுக்கு என்ன பேஸ் வேணுமோ வச்சுங்க. வச்சுட்டு இந்த பக்கம் ப்ளஸ் சிம்பிள் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஆட் ஆகிடும். அதுக்கப்புறம் நிக்கின்னு சொல்லிட்டு இந்த கேரக்டர் இருக்குது பாருங்கள், அந்த கேரக்டர் வந்து பேசுகிற மாதிரி வச்சுங்க நீங்கள். அதே மாதிரி பேசிட்டு இந்த பக்கம் ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் அதை ப்ளஸ் கொடுத்தீங்கன்னா அந்த கேரக்டர் வந்து ஆட் ஆகிடும் உங்களுக்கு. 2 கேரக்டருக்கும் நாமே கூட வாய்ஸ் கொடுக்கலாம். அப்படி இல்லை வேறு யாராவது நம்ம பேசி கூட நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இதில் வாய்ஸ் செட்டிங்ஸ் இருக்குது, அதில் போய்ட்டு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு கேரக்டர் வீடியோ வந்து பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள், அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த நிக்கி வீடியோவுக்கு வந்துடுங்க. அதில் ஸ்பீக்கர் இருக்கும், அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், நீங்கள் வந்து பேசிக்கலாம். பேசி முடித்த பிறகு இந்த பக்கம் ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துங்க. இதுலேயே உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பேக்ரவுண்டு மியூசிக் கூட கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து லெட்டர்ஸ் சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு என்ன லெட்டர் வேணுமோ நீங்கள் வந்து டைப் பண்ணி வச்சுக்கலாம். அதுலேயே வந்து ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இன் அனிமேஷன் அது வச்சுக்கலாம் நீங்கள். வீடியோஸ் கேரக்டர்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் இந்த பக்கம் சேவ்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களோட கேலரியில் வந்து அது வந்து சேவ் ஆகிடும். இந்த கார்ட்டூன் வீடியோ வந்து நீங்கள் வந்து சின்னதாக வச்சுக்கலாம், பெருசாக வச்சுக்கலாம். அப்படியே கையில் வந்து அப்படியே இழுத்திங்கனாலே பெருசாகிடும், சின்னதாகிடும், அது மாதிரி வச்சுக்கலாம் நம்ம. இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும், மற்ற விஷயங்களும் உங்களுக்கு வந்து புரியும். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.